Hello guys, welcome back to our channel. Friends, placementsல பெஸ்ட் ஹாஸ்பிட்டலா வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நைட்டிங்கல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நர்சிங் பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் டைப்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கும் மோர் தென் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இவ்வளோ ஸ்மார்ட்டான இந்த காலேஜஸுடைய ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னால் இந்த காலேஜஸுடைய அட்மிஷன் ப்ராசஸ்க்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தென் நம்மளோட சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எஜுகேஷன் ஓரியன்டா இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல கிடைக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலேஜ் அஃபிலியேட்டட் டு தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, தென் அப்ரூவ்ட் பை தமிழ்நாடு நர்சஸ் மிட்வைஸ் கவுன்சில். தென் இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் 4 இயர்ஸ் கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸுக்கான எலிஜிபிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா 10th 12th பாஸ் பண்ணியிருக்கணும். தென் 12th பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி ஆர் பாட்டனி, சுவாலஜி எடுத்து நீங்கள் படிச்சிருக்கலாம். உங்களுடைய இமேஜஸ் சப்ஜெக்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் 45% மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். தென் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 17 ஏஜ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா தான் இந்த கோர்ஸ் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். தென் இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் பற்றி பார்த்துடலாம். உங்களுக்கு செமினார் ஹால் அவைலபிளாக இருக்குது, ஆடிட்டோரியம். தென் லைப்ரரியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்ஜெக்ட்டுக்கு தேவையான ஆல் சப்ஜெக்ட் புக்ஸுமே நீங்கள் எங்கே கலெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நேஷனல்ஸ், இன்டர்நேஷனல்ஸ் ஜேர்னல்ஸ், மேகசின்ஸ்லாம் கூட உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க. ஸ்போர்ட்ஸில் இன்டோர் அண்ட் அவுட்டர் கேம்ஸ் வித் பிளே கிரவுண்ட்ஸோட உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க. ஸ்மூத்தான டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ், நீட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. தென் இந்த காலேஜில் டைப்ஸில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ் பற்றி பார்த்துடலாம். சென்னை ஃபர்டிஸ் ஹாஸ்பிட்டல், கேஆர் ஹாஸ்பிட்டல், ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல், மியோட் ஹாஸ்பிட்டல், செங்காலியப்பன் ஹாஸ்பிட்டல், சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டல், கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல், மகேந்திரா ஹாஸ்பிட்டல், காவேரி ஹாஸ்பிட்டல், யசோதா ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. தென் பிளேஸ்மெண்ட்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ்லேயே உங்களுடைய ஸ்கில்ஸ் அண்ட் நாலேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவே ஸ்பெஷல் கோச்சிங்ஸ் அண்ட் கிளாஸஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. தென் இந்த நர்சிங் கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்கோப்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நீங்கள் பிஎஸ்சி நர்சிங் பண்ணதுக்கப்புறம் எம்எஸ்சி நர்சிங் பண்ணலாம். தென் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு பார்க்கும்போது ஸ்டாஃப் நர்ஸ், ஐசியூ நர்ஸ், கம்யூனிட்டி ஹெல்த் நர்ஸ், நர்ஸ் எஜுகேட்டர், ரெஜிஸ்டர் நர்ஸ், கிளினிக்கல் நர்ஸ் ஸ்பெஷலிஸ்ட், இந்த மாதிரியான ஸ்கோப்பில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. தென் லீடர்ஷிப் பொசிஷன்ஸ்னு பார்க்கும்போது நர்சிங் சூப்பர்வைசர், நர்சிங் சூப்பரிண்டென்ட், நர்சிங் சர்வீஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர், டைரக்டர் ஆஃப் நர்சிங், இந்த மாதிரியான பொசிஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதே ரோல்ஸ்ன்னு பார்க்கும்போது நர்ஸ் எஜுகேட்டர், கிளினிக்கல் ரிசர்ச் அசோசியேட், ஆக்குபேஷனல் ஹெல்த் நர்ஸ், பப்ளிக் ஹெல்த் எஜுகேட்டர், இந்த மாதிரியான ரோல்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. கவர்மெண்ட் ஏரியாஸ்னு பார்க்கும்போது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அண்ட் ஹெல்த் டிபார்ட்மெண்ட், பிரைவேட் அண்ட் ஸ்பெஷாலிட்டி hospital, military and armed forces, then educational institutions, interest and corporate health departments, community health centers, NGOs like the Indian Red Cross Society, இந்த மாதிரியான ஏரியாஸில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். தென் இவ்வளோ ஸ்மார்ட்டான இந்த காலேஜஸோடைய லொக்கேஷன்ஸ்னு பார்க்கும்போது எம்ஜிஆர் நகர், எல்என்டி பைபாஸ், தென் மதுக்கரை மார்க்கெட் ரோட், மதுக்கரை, கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோஸில் நீங்கள் டவுட்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் கோர்ஸ் ஃபீஸ் டீடைல், அட்மிஷன் ப்ராசஸ், எலிஜிபிலிட்டி, ஸ்காலர்ஷிப், எனி டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காமல் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய ஆல் டவுட்ஸ்க்கும் கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு எங்கள் டீமே காத்துட்ருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்கள்.